ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 5 நிமிஷத்தில் நல்லா முறுன்னு சிக்கன் 65 எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1/2 கிலோ போன்லெஸ் சிக்கனை நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். அது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தோட ஒரு எலுமிச்சை பழச்சாறு புழிஞ்சு விட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு ஒரு 5 நிமிஷம் மேரினேட் பண்ணி அப்படியே வைக்க போகிறோம். ஸோ இந்த உப்பு, புளிப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாசம் இருந்தாலே போதும். சிக்கன் 65 ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த டைமில்